ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு நம்ம வீட்டு ஃபுட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேனக்கிழங்கு கிரேவி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கிரேவி பண்ணுறதுக்கு இதுலேயும் ஒரு பாதி கிழங்கு தான் கட் பண்ணிக்க போகிறேன். இது மொத்தமாக ஒரு முழு கிழங்கா வாங்கி போட்டு கிட்டத்தட்ட 50 நாள் ஆச்சு. ஒரு பாதி முன்னாடியே சமைச்சாச்சு. இப்போது இதுலேயும் பாதி மட்டும் நம்ம சமைக்கலாம். இது தட்டி பார்த்தா வாழைக்காயை தட்டினா எந்த சத்தம் வருமோ அந்த மாதிரி வரும். பாருங்கள், கத்தி வச்சா ஓரளவுக்கு ஈஸியாக உள்ளே போகுது. இது தோல் நம்ம சீவும் போது உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு பழைய கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு. புது கிழங்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமைச்சல் எடுத்துக்கும், அதனால் பழசு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிழங்கு பழசாச்சுன்னா கிழங்கு விட்டு தோலெல்லாம் லைட்டாக மேலே வந்திருக்கும். அதனால தான் நம்மளால் ஈஸியாக தோல் சீவ முடியும். இதே பச்சை கிழங்காக இருந்தது அப்படின்னா லைட்டாக பிங்க் கலர் மாதிரி இருக்கும். இது பாருங்கள், நமக்கு மஞ்சள் பூசணி கலரில் இருக்குது. இப்போ இது தாராளமாக நம்ம சமைக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான பொருளோட பார்க்கலாம். இப்போ குழம்புக்கு பார்த்திங்கன்னா இது பெரிய வெங்காயம் தான், ஆனால் ரொம்ப குட்டி சைஸு, அதனால் 4 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு 5 நறுக்கி வச்சுருக்கேன். சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கறி மசாலா, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், 15 சின்ன வெங்காயம், ரொம்ப பொடிசாக இருக்குது, நீங்கள் அளவு பார்த்து எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, நல்ல பழுத்ததாக 2 தக்காளி, நம்ம கட் பண்ணி வச்ச சேனக்கிழங்கு. நல்ல பழைய கிழங்காக இருந்தாலும் கொஞ்சம் புளித்தண்ணியில் போட்டு வச்சிட்டா நல்லது. ஏதாவது கொஞ்சம் நமைச்சல் இருந்தாலும் போயிடும். சமைச்சதுக்கப்புறமா யோசிக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதக்கி அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வதக்கிக்கலாம். ஒரு கடாய் வச்சு சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, சோம்பு கூடவே நம்ம உரித்து வச்ச வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக தேங்காயையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்துட்டு வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ சோம்பு போட்டப்பவே நீங்கள் சீரகத்தையும் சேர்த்துக்கோங்க. சீரக பொடி தான் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அது ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம போடுறோம். இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அது அந்த பக்கமாக ஆறிட்டுருக்கட்டும். அதுக்கடுத்து மறுபடியும் அதே கடாயை வச்சு குழம்பு தாளிச்சிக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை, 2 வரமிளகாய், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து பூண்டு வாசம் வர அளவுக்கு எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயம், மீடியம் சைஸாக இருந்தால் நீங்கள் ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க போதும். நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்துட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். இடையில ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா எடுத்துகிட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடுப்பை எப்போவுமே நம்ம சிம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு சமைச்சோம் அப்படின்னா சமையலோட பதமும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதே ஹை ஃப்ளேமில் வச்சு சமைச்சோன்னா சீக்கிரமாக சமையல் ஆகும், ஆனால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. எல்லா பொருளும் கரெக்டாக வெந்திருக்குமான்னு சொல்ல முடியாது, அடி பிடிச்சிக்கும். இப்போ பொரிச்சு எடுக்கிற பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா மேலால் நல்லா கருகிரும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. அடுப்பை எப்போவுமே மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு சமைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள். இப்போ இதை போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கருகிராமல் பொறுமையாக வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். நல்ல பச்சை வாசனை லைட்டாக போகட்டும் அந்த எண்ணெயிலேயே. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தக்காளிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நான் இன்றைக்கி இப்படியே தான் சேர்த்து வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் குக்கரில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம சமைக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது ஓரளவுக்கு தக்காளி எல்லாம் நல்லா பிரட்டி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை. கூடவே கிழங்கு போட்டோன்னா
ரெண்டும் சேர்ந்து வேகும்போது கரெக்டாக தக்காளி ஃபுல்லாக மசிஞ்சு வெந்து வந்துடும். இப்போது கிழங்கெல்லாம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா இடுப்பு வலிக்கு ஃபைல்ஸுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு கருணக்கிழங்கும் ஃபைல்ஸுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வாங்கி வீட்டில் வச்சுருங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம எடுத்து சமைக்கலாம். கடையில் கண்டிப்பாக வாங்கும்போது புதுசாக தான் கொடுப்பாங்க. கேட்டால் பழசுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமைச்சு அது வந்துட்டு நமக்கு நமைச்சலில் தான் கொடுக்கும். அதுக்கு வாங்கி வீட்டில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் கழித்து நம்மளே எடுத்து சமைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த சேனக்கிழங்கு வாங்கினீங்கன்னா முழு கிழங்காவே வாங்கிக்கோங்க சைஸ் பார்த்து. இப்போ இதுக்கு இடையில நம்ம வதக்கி வச்சு தான் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கிழங்கும் லேசாக வதங்கிருச்சு. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட 450 ml. நல்லா கலக்கிட்டு தண்ணிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். வெந்துட்டுருக்கட்டும். நான் ஏன் சேனக்கிழங்கு வந்து முழுசாக வாங்க சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட் பண்ணி வாங்கினோன்னா அது 10-15 நாளைக்கு இருந்ததுன்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். உள்ளே நமக்கு எதுவுமே தேராது கிழங்கு. அதனால தான் சொன்னேன். இப்போது இதில் குழம்புல வந்துட்டு கிழங்கு நல்லா வெந்துருச்சு. வெந்ததும் நம்ம அரைச்சதெல்லாம் எடுத்து ஊற்றியாச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.